ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கேமராமேன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சொன்னா ஓகே உடனே நானும் பார்த்தீங்கன்னா கடையில் பெட்டி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேரட்டோட முன்னையும் பின்னையும் வெட்டி எடுத்துட்டு நல்லா தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பீன்ஸையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துட்டு நம்ம ராக்கெட் ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு தோசைக்கல்ல போட்டு எண்ணெயை ஊற்றி முட்டை ரெண்டையும் உடச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். முட்டை ரெண்டையும் உடச்சி ஊற்றினதுக்கப்புறம் நல்லா அதை கலக்கின்னு கலக்கிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் உப்பை போட்டு மறுபடியும் நல்லா கலக்கிக்க வேண்டியதுதான். எண்ணெய் சட்டையை போட்டு எண்ணெயை ஊற்றி வெட்டி வச்சிருந்த பீன்ஸையும் கேரட்டையும் நல்லா போட்டு கிண்டி உப்பு பெப்பர் தூள் போட்டு நல்லா ரைஸை போட்டு கிண்டினதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா உப்பு ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் பவுடர் சிக்கன் 65 பவுடர்னு போட்டு கிண்டி கடைசியாக பார்த்தீங்கன்னா எக்கையும் சிக்கனையும் போட்டு நல்லா கிண்டி எடுத்துட்டா ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இலைய போட்டு தண்ணியை தெளித்து 2 தட்டு தட்டி சாப்பாட்டை கொட்டும் போதே எச்சு ஊறுது. அது வெங்காயத்தோட டிப் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா வேற லெவலில் இருக்குதுங்க.